அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக குருவின் ஆன்மீக பயணத்தில் சில நாட்களாக கர்ண பரம்பரை கதைகள் பற்றிய தகவல்களை கேட்டு அறிந்து கொண்டோம். சந்திரசேனிய காயஸ்த பிரபுக்களின் வம்சாவழியினரின் தகவல்களுடன் வங்கத்து பிராமணர்களின் சேர்க்கை பற்றிய தகவல்களை இந்த வாரம் முதல் அறிந்து கொள்வோம். ஒரிசா பகுதியில் இருந்து ஆந்திர பிரதேசம் வழியாக தமிழகம் வந்த கருணிக பிராமணர்கள் சிலர் நியோகி பிராமணர்கள் என்ற பெயருடன் ஆந்திர பிரதேசத்தில் சில முக்கிய பொறுப்புகள் ஏற்று அவர்கள் வம்சாவழியினர்களை தோற்றுவித்தனர். 6000 நியோகி பிராமணர்கள் என்று அழைக்கப்படுபவர்களில் வைதீக பிராமணர்கள் மற்றும் நியோகி பிராமணர்கள் என்று இருவகைப்படுகின்றனர். இதில் வைதீக பிராமணர்கள் வைதீகம் வழி வந்தவர்கள், நியோகி பிராமணர்கள் எழுத்து சார் கல்வி முறையில் சிறந்து விளங்கியவர்கள். இவர்கள் கணக்கு சம்பந்தப்பட்ட துறைகளிலும் சிறந்து விளங்கியதால் இவர்கள் கர்ணம் என்று அழைக்கப்படும் குலத்தில் விளங்குகிறார்கள். சதகர்ணியின் ஆட்சிக்கு பிறகு காக்கத்திய சாம்ராஜ்யத்தில் கணபதி தேவர் அவருக்கு பின் ருத்ரம்மா தேவியை நியமித்த போது அந்த சமயங்களில் ஒரு பெண் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்ற முடிவு சரியாக எடுக்கப்படவில்லை. மாறாக அக்கால ஊழியர்கள் ராணிக்கு ஒற்றுமையை காட்டவில்லை. எனவே ராணி சிவதேவையாவின் உதவியுடன் முக்கிய பதவிகளில் இருந்தவர்களை பணி நீக்கம் செய்து 6000 நியோகி பிராமணர்களை வேலைக்கு அமர்த்தினார். நியோகி என்ற சொல்லுக்கு பணி அமர்த்துதல் என்பது பொருள். இவர்களை அருவேலா நியோகுலு என்றும் சொல்லப்படுகிறார்கள். மேலும் ராஜராஜ சோழனின் மகள் குந்தவை வேங்கி சாளுக்கிய மன்னன் விமலாதித்தன் மணந்த போதும் சில பிராமணர்களை அரண்மனையாக அனுப்பி வைத்ததாகவும் வரலாறுகள் சொல்லப்படுகின்றன. வீரபத்ர சாளுக்கியரின் ஆலோசனையின் பேரில் ராணி ருத்ரமாதேவி நியோகி பிராமணர் ராஜ மகேந்திரவரத்தில் பணியமர்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நியோகி பிராமணர்கள் கணிதம் மற்றும் வேத கல்வி தொடர்பான அத்தனை சடங்குகளுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தனர். நியோகி பிராமின் என்பது தெலுங்கு பிராமண குழுவிற்கு மட்டுமே வரையறுக்கப்பட்ட ஒரு குழு. ஆனால் இந்தியா முழுவதும் பரவியுள்ளது. பிரபலமான நியோகி பிராமணர்களில் சிலரை இங்கு அறிந்து கொள்வோம். பிங்களி வெங்கையா, PV நரசிம்மராவ், VV கிரி, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், எல்லப்பிரகட சுப்பாராவ், கொமாரவேலு சந்திரசேகர், குரசாடா அப்பாராவ், டங்குதூரி பிரகாசம் பந்துலு, கந்துகூரி வீரேசலிங்கம் மற்றும் பலர். நியோகி பிராமணர்கள் ஒரு மனிதனுக்கு உணவு கொடுத்தால் அவன் உணவுக்கு மட்டும் அடிமையாகி விடுவான். அவனால் பிறருக்கு எந்தவித நன்மையும் இல்லை. அவனது உணவை எப்படி சம்பாதிப்பது என்று அவனுக்கு கற்றுக் கொடுத்தால் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் பிறருக்கு உணவளிப்பதையே தனது தொண்டாக ஏற்று வழிநடப்பான். அதனால்தான் நியோகி பிராமணர்கள் கடந்த காலத்தில் பலருக்கும் பல விஷயங்களை கற்றுத்தந்தார்கள். நிகழ்காலத்தில் மக்களுக்கு போதிக்கிறார்கள். எதிர்காலத்திலும் பலருக்கும் பல விஷயங்களை கற்பிப்பார்கள். அவர்கள் கடின உழைப்பு மற்றும் சுயமரியாதையை உறுதியாக நம்புகிறார்கள். நியோகி பிராமணர்களில் சல்லிய மகரிஷி கோத்திரம் வழி வந்தவர்கள் சாலியர் எனப்பட்டனர். இவர்கள் காஞ்சிபுரத்தில் நெசவு தொழில் செய்து வந்தவர்கள். இவர்களில் சிலர் இன்றைய கர்நாடகம் மற்றும் ஆந்திர பிரதேசம் பகுதிகளுக்கு வியாபாரம் பணி நிமித்தமாக சென்று தங்கினர். அவ்வகையே காம்பிலி நகரம் என்று அழைக்கப்படும் ஹம்பியில் சாலிய பரம்பரையில் பிறந்தவர் நேசநாயனார். சிவனடியார்களுக்கு கோவணமும் வேஷ்டியும் அவரே நெய்து கொடுத்தார். சிறிது சிறிதாக சிவ உபாசனை செய்து முற்பிறப்பும் அறிந்தார். விருபாக்ஷீஸ்வரரை உபாசித்து வழிபட்டு முக்தியடைந்தார். காம்பிலி நகரம் இன்றைய கர்நாடக மாநிலம் பெல்லாரி மாவட்டம் ஹம்பிக்கு அருகில் உள்ளது. பெல்லாரி போன்ற மாவட்டங்களில் இன்றளவும் பத்மசாலியர் வாழ்ந்து வருவது சான்றாகும். மாயவரம் கொரநாட்டில் புனிகீஸ்வரர் ஆலயத்தில் இப்பொழுதும் பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் நேச நாயனாருக்கு குரு பூஜை வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. சாலிய மக்கள் வாழும் அனைத்து ஊர்களிலும் இது போன்றே குரு பூஜை வழிபாடு மேற்கொண்டு வருவது சிறப்பிற்குரியது. நல்லாடை ஸ்தல புராணம்
சாலியர்களை பற்றியும் சாலிய மகரிஷி பற்றியும் பேசுகிறது. மிருகண்டு மகரிஷி இத்தல இறைவனுக்கு யாகம் நடத்த ஏற்பாடு செய்தார். இந்த யாகத்திற்கான பொருட்களை மக்களே வழங்கலாம் என்றும் அறிவித்தார். மக்கள் தங்கம் கலந்த பட்டாடை 3 நெய்தனர். அவற்றில் ஒன்றை இறைவனுக்கும், ஒன்றை மிருகண்டு மகரிஷிக்கும், இன்னொன்றை தங்கள் மன்னனுக்கும் வழங்கினார்கள். யாக முடிவில் இறைவனுக்கு கொடுத்த பட்டாடையையும் தனக்கு கொடுத்ததையும் மிருகண்ட மகரிஷி யாக குண்டத்தில் போட்டுவிட்டார். நெருப்பில் போடப்பட்ட பட்டாடைகள் இறைவனை அடைந்து விடுமா என்று மக்கள் மகரிஷியிடம் சந்தேகம் எழுப்பினர். நீங்கள் மூலஸ்தானத்தில் சென்று பாருங்கள், விவரம் புரியும் என்றார். மக்கள் ஆர்வமாக கோவிலுக்குள் சென்று மூலஸ்தானத்தை பார்த்தனர். அங்கிருந்த சிவலிங்கத்தின் மேல் யாக குண்டத்தில் போடப்பட்ட பட்டாடைகள் போர்த்தப்பட்டிருந்ததை கண்டு ஆச்சரியப்பட்டனர். இவை எப்படி அங்கு வந்தன என்று மிருகண்ட மகரிஷியிடம் கேள்வி எழுப்பினர். மகரிஷி மக்களிடம், அக்னியின் பல வகைகளில் பரணி என்னும் ருத்ராக்னியும் ஒரு வகையாகும். அந்த அக்னியே இறைவனுக்கு நாம் இடும் பொருட்களை அவரிடம் கொண்டு சேர்க்கிறது என்கிறார். விசாக மகரிஷி என்ற ரிஷியின் சிஷ்யராக ஒருவர் இருந்தார். அவரே பிறகு சாலிய மகரிஷி என்று அழைக்கப்பட்டார். சாலிய மகரிஷிக்கு 2 மனைவிகள். முதல் மனைவிக்கு பிறந்த வம்சாவளியினர் சாலியர் எனவும், 2ஆம் மனைவிக்கு பிறந்த வம்சாவளியினர் மொட்டை சாலியர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் மாயவரம், கோரை நாடு பகுதிகளில் வாழ்கின்றனர். இவர்கள் நெய்யும் திருமணத்திற்கான புடவை கோரை புடவை மிகவும் பிரபலமானது. சாலிய மகரிஷியின் முதல் மனைவியின் வம்சாவளியினர் தங்களது கோத்திரமாகிய சாலிய மகரிஷி கோத்திரத்தை கொண்டுள்ளனர். பிருகு மகரிஷியின் மகளான லட்சுமி தேவியை பகவான் நாராயணன் மணந்ததை பற்றி உங்களுக்கு நினைவிருக்கும். கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக இருக்கும் வெங்கடேஸ்வர சுவாமியின் துணைவியான திருச்சானூர் பத்மாவதி தாயார் பத்மசாலியர் பரம்பரையில் தோன்றியவர். இவரே மகாலட்சுமியின் அவதாரம். இதற்கான ஆதாரம் திருமலை திருப்பதி தேவஸ்தான ஸ்தல புராணங்களிலும் தாழ்லப்பாக்கம் அன்னமாச்சாரியர் பரம்பரை வரலாற்றிலும் காண கிடைக்கிறது. இன்றளவும் ஆந்திர, கர்நாடகா, தமிழ்நாடு பத்மசாலியர்களின் குலதெய்வம் பத்மாவதி தாயார். முதல் வழிபாடு இவருக்கே. பத்மாவதி தாயாரின் கோவிலை திருச்சானூரில் பத்மசாலியர்களே கட்டியதாக சொல்லப்படுகிறது. ஆந்திர, கர்நாடக பகுதிகளில் இன்றளவும் பத்மசாலியர்கள் பத்ம பிராமின் என்ற பெயருடன் அழைக்கப்படுகின்றனர். விஜயநகரம், காஞ்சிபுரம், தஞ்சாவூர், கும்பகோணம், ராஜமுந்திரி பகுதிகளை உள்ளடக்கிய சோழ நாராயணன் பட் என்பவர் ஆட்சி செய்தார். இவர் சேர வம்சாவளி அரசர். நம்பூதிரிகளின் ஆலோசனைப்படி அவர் சிறந்த வைபவங்களின் அணியத்தக்க ஆடைகளை நெய்வதற்காக காஞ்சியில் இருந்து சாலியர்களை அழைத்து வந்து கேரளாவில் குடியமர்த்தினார். முன்னதாக கொஞ்சம் சாலியர்கள் மாயவரத்தில் இருந்து கேரளாவின் பிற பகுதிகளில் குடியேறி வாழ்ந்து வந்தனர். காஞ்சிபுரத்தில் சாலியர்கள் ஒவ்வொரு பிரிவாக வெவ்வேறு தெய்வங்களை வழிபட்டு வந்தனர். அதில் மன்னர் சோழ நாராயணன் பட் மூலம் கேரளாவில் குடியேற்றப்பட்ட சாலியர்கள் தங்கள் வழிபட்ட மகாலட்சுமி சிலையை கடலில் போட்டுவிட்டனர். பிறகு கேரளாவின் கொச்சின் பகுதியில் குடியேறிய சாலியர்கள் பட்டாரியர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அதற்கு வடபுறத்தில் கண்ணூர், கோழிக்கோடு, காசர்கோடு சாலியர் எனவும், தென்புறத்தில் திருவாங்கூர், தேவாங்கர் எனவும் அழைக்கப்பட்டனர். கடலில் போடப்பட்ட தேவி மகாலட்சுமிக்கு கோவில் எடுப்ப கொச்சின் சாலியர்கள் முயன்ற சமயத்தில் பள்ளிபுரம் கடலில் இருந்து முதலையால் மகாலட்சுமி வாகனம் தேவியின் சிலை கரையேற்றப்பட்டது. அந்த இடம் இன்று புனித இடமாக கருதப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. பிறகு ஆலப்புழாவின் சேர்த்தலை பகுதியில் கடலில் பகவதி மகாலட்சுமி கோவில் எழுப்பப்பட்டது. முதலை சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் கண்ணூர், இரிஞ்சாலகுடா, காசர்கோடு பகுதிகளில் சாலியர்கள் தமிழகத்தின் மாயவரத்தில் இருந்து மன்னர் சேரமான் பெருமாள் காலத்தில் குடியேறினார்கள். இன்றளவும் அதிகமாக வாழ்ந்து வருகின்றனர். கிபி 18ஆம் நூற்றாண்டில் உம்மினி தம்பி என்பவர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் திவானாக இருந்தபோது திருவனந்தபுரத்திற்கும் நெய்யாற்றின் கரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் குடியேறினர். திருவிதாங்கூர் மன்னரின் நினைவாக
அவ்வூர் பலராமபுரம் என்ற பெயரில் இப்பொழுதும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள சாலியர்கள் நெய்யும் ஆடைகள் இப்பொழுதும் புகழ்பெற்றவை ஆகும். திருவனந்தபுரத்திற்கும் நெய்யாற்றின் கரைக்கும் இடையில் உள்ள பலராமபுரம் சாலியர்கள் திருவனந்தபுரம் பத்மநாபசாமி ஆலய திருவிழாவுக்கு கொடியேற்றம் நடைபெற துணிகள், கொடிக்கயிறு போன்றவற்றை கொடுப்பது பெருமை சேர்க்கும் விஷயம். மேலும் அங்கு லட்சதீபம் ஏற்ற எண்ணெயை சக்திகளும் விளக்குக்கான திரியை சாலியர்களும் கொடுக்கிறார்கள். பலராமபுரம் அகஸ்தியர் கோவிலில் பங்குனி மாதம் 10ஆம் நாள் திருவிழா சாலியர்களால் நடத்தப்படும். கேரளத்தின் கடலில் பகவதி ஆலய வரலாறு சாலியர்களை பற்றி பேசுகிறது. கங்கை கரையில் உள்ள காசி நகரத்தில் சுமார் 1800 ஆண்டுகளுக்கு முன் திரிப்தா ஆண்டு பஞ்சத்தால் மக்கள் தெற்கு நோக்கி வந்தனர். அதில் பிரிவாக குஜராத், பஞ்சாப், ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதிகளில் குடியேறினர். அந்தந்த பகுதிக்கு தாய்மொழி உருவாயிற்று. ஆந்திராவில் இருந்து புறப்பட்டு சில ஆண்டுகள் கழித்து ஓரிடத்தில் குடியிருந்தனர். அங்கு தறி பூட்டி நெசவு செய்தனர். அப்படி அவர்கள் குடியேறி தறி நெசவு செய்த இடம் சின்னத்தரிப்பேட்டை என்று அழைக்கப்பட்ட இன்றைய சிந்தாதிரிப்பேட்டை ஆகும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुरेव परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. स्थावरं जङ्गमं व्याप्तं यत्किञ्चित् सचराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्री गुरवे नमः.